Hey guys, good day. நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம வீட்டில் வளர்த்துற செடி ஒடியில் அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்கலவை நம்ம வந்து எப்படி பண்ணுறதை பார்க்க போகிறோம். அந்த மண்கலவையில் வந்து முக்கியமாக வந்து யூஸ் பண்ணுறது ஐட்டமே வந்து பார்த்திங்கன்னா கொக்கோபித்து தான். அந்த கொக்கோபித்தை வந்து எப்படி ஈஸியாக நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து நம்மளே வந்து தயாரிக்கலாம், அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். சில பேர் நிறைய விதமான மெத்தடுகளை யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம ஈஸியான மெத்தேடு வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டையை நம்ம உரிச்சு எடுத்துட்டோம். இப்போ இந்த மட்டையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஏரியா தான் நம்மளுக்கு தேவைப்படும். இந்த மாதிரி சாஃப்டான பகுதியை நமக்கு உரிக்கி பிச்சு எடுக்க போகிறோம். இந்த ஹார்டு பகுதி நமக்கு தேவையே கிடையாது. இதை தான் நம்ம ஃபுல்லாக வந்து பிச்சு எடுக்க போகிறோம். இப்போ இந்த மட்டையோட அந்த மஞ்சி பகுதியெல்லாம் நான் வந்து எல்லாமே பிரித்து எடுத்துட்டேன். அந்த ஹார்டான பகுதியெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு மற்ற இந்த சாஃப்டான பகுதியெல்லாம் ஃபுல்லாக எடுத்தாச்சு. இதை ஃபுல்லாகவே வந்து நம்ம வந்து இப்போ சிப்ஸ் மாற துண்டு துண்டாக வெட்ட போகிறோம். அப்படி துண்டு துண்டாக வெட்டினா தான் நம்மளோட குயிக்காக வந்து அந்த கொக்கோபித்தை வந்து நம்ம பிரித்து எடுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நம்ம தூளாக கட் பண்ணிடுறோம். இப்போ கட் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா இப்போ உங்களுக்கு ஈஸியாக வந்து உங்களுக்கு அந்த மஞ்சி தூளை வந்து பிரிச்சதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி பிரித்து விட்டிங்கன்னா உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ ஈஸியாக இப்போ பிரித்து விட்டிங்கன்னா இப்போ பாருங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறது. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு அளவாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 மட்டை தான் தேவைப்படுது. இப்போ நீங்கள் அந்த 2 மட்டையோட செலவு பார்த்தீங்கன்னா ஒரு மட்டை ஒரு கிராமப்புறத்தில் போனீங்கன்னா ஒரு மட்டை 1.5 ரூபா அந்த ரேஞ்சில் கிடைக்கும். ஸோ மொத்தமாகவே நமக்கு செலவானது ஒரு 3 ரூபா தான் செலவாயிருக்கு. இப்போ வந்து நான் கட் பண்ணி போடும்போது நம்ம இந்த ஹோல்ஸ் ஆகிற வந்து ஒரு கூடையை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். சலடை அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கணும். ஏன் அந்த கொஞ்சம் பெரிய ஹோல்ஸ் நம்ம இருக்கிற சலடை யூஸ் பண்ணுறோம்னா இப்போ கட் பண்ணி போடும்போது கட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய துகள் வந்து கீழே விழுந்துக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து நம்ம கீழே இந்த மாதிரி பெரிய கூடை யூஸ் பண்ணும்போது என்னாங்கன்னா அப்போ விலகிற அந்த துகளெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காற்றுல பரவாமல் வந்து உங்களுக்கு நம்ம சேகரித்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த பெரிய ஹோல்ஸ் இருக்கும்போது நம்ம இப்படி நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா நிறைய துகள்கள் வந்து கீழே போகும். நல்லா பிரித்து விடணும் நீங்கள். பார்த்தீங்கன்னா கீழே விலகிறது உங்களுக்கு தெரியும். இப்படி நம்ம 2 மட்டையும் நல்லா வந்து நம்ம பிரித்து களைச்சி எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு இந்த பித்தளை வந்திருக்கு. இதையும் வந்து நம்ம வந்து இப்போயே பயன்படுத்த முடியாது. இதையும் வந்து நம்ம மறுபடியும் வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணணும். இந்த மாதிரி பீஸெல்லாம் எடுத்து நம்ம வந்து மறுபடியும் ஃபில்ட்ரு பண்ணணும். இந்த மாதிரி வந்து நம்ம இப்போ இந்த மாதிரி பிரித்து எடுத்துடுறோம் நம்ம ஃபுல்லாக. நம்ம இப்போ செடிக்கு நம்ம யூஸ் பண்ணுற இந்த மாதிரி பித்து தான் வந்து நம்ம செடிக்கு நம்ம வந்து மண் கலவைக்கு வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா ஏன் நம்ம இது யூஸ் பண்ணுறோம்னா இப்போ நீங்கள் மாடி தோட்டம் யூஸ் பண்ணுறீங்க. மாடி தோட்டத்தில் பார்த்து உங்களுக்கு மணல் இதெல்லாம் கலக்கும்போது என்ன ஆகுனா வெயிட் அதிகமாகிடும். ஸோ மாடி தோட்டத்தில் வந்து நம்ம செடி வளர்த்துறவங்க வந்து வெயிட் அதிகமாக வைக்கக்கூடாது. ஸோ நம்ம அந்த மணல் அதுக்கு பதிலாக வந்து மண்ணோட இந்த கொக்கோபித்தை நம்ம கலக்கணும்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகுனா வெயிட் கம்மியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காத்தோட்டமாகவும் இருக்கும். அதனால் வேர்கள் வந்து நல்லா வந்து
ஃபுல்லாகவே வந்து ஊடுருவி போகிறனால செடிங்க வந்து நல்லா வந்து உங்களுக்கு க்ரோத் ஆகும், நல்ல செடி க்ரோத் ஆகும். தண்ணி வந்து எப்பவுமே வந்து குறையாமல் இது வந்து சேமித்து வச்சுக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து கொக்கோபிட் வந்து நம்ம மாடி தோட்டலும் சரி நம்ம வீட்டு தோட்டம் எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ அது நம்ம வெட்டி எடுத்த துண்டுகள் நமக்கு எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து இதுலேருந்து பிரித்து எடுக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த வேஸ்ட் மஞ்சி நம்ம இருக்குது, இந்த வேஸ்ட் மஞ்சி நம்ம எதுவுமே வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது என்ன பண்ணுறோம்னா, நம்ம வீட்டில் ஒரு செடி வைக்கிறோம், அந்த செடியோட பாட்டில் வந்து அடிபாகத்தில் நம்ம இது யூஸ் பண்ணலாம். இப்போ அடிபாகத்தில் ஏன் யூஸ் பண்ணுறோம்னா, இப்போ நம்ம வந்து தண்ணி விடுறோம், அந்த தண்ணி வந்து இது ஃபுல்லாகவே வந்து சேகரித்து வச்சுக்கும். அப்படி சேகரித்து வைக்கும்போதுன்னா மண் எப்போவுமே வந்து ஈரப்பதத்தோடு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாள் இதை மக்கி அந்த செடிக்கே வந்து உரமாகவும் மாறிடும். அது இல்லாமல் இதையும் வந்து அதுக்கு மேலே நம்ம வந்து மண் போடுறோம், அதுக்கு மேலே வந்து செடி நட்டுவோம். இப்போ செடியை சுற்றியுமே மீதிக்கிற அந்த மஞ்சித்தூளை வந்து செடியை சுற்றி நம்ம போட்டு வச்சிட்டோம்னா என்ன ஆகுனா, நீங்கள் அந்த செடியோட மூடாப்பாக இருக்கும், தேவையில்லாத களைகள் வந்து முளைக்காமல் பார்த்துக்கும். அது மட்டும் இல்லாமல் தண்ணி நம்ம மேலே ஊற்றினோம்னா ஒரு 2 நாள் 3 நாளைக்கு வந்து வெயிலில் வந்து உங்களுக்கு வேபர் ஆகாமல் வந்து ஃபுல்லாகவே இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதுக்காக தான் இந்த மஞ்சி யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம பிரிச்செடுத்த மஞ்சி தூள், அதாவது கொக்கோ பித்தை வந்து நம்ம எப்படி சேகரித்து வைக்க போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ இது ஃபுல்லாக வந்து நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம தண்ணி ஸ்ப்ரே பண்ணி ஃபுல்லாகவே வந்து நம்ம கலக்கி விட்டு நல்லா கெட்டியாக வந்து நம்ம வந்து கெட்டியாக ஸ்ப்ரே பண்ணி வச்சிடறோம். நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டோம். இது கூட கொஞ்சம் மண்ணை போட்டு தான் நம்ம ஸ்டோர் பண்ணும்போது போட்டு வைக்கணும். இப்போ நான் ஆல்ரெடி வந்து பித்து ரெடி பண்ணி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த ஆல்ரெடி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி இதையும் ஒரு டப்பாவில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நமக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து இந்த செடியில் போட்டு நம்ம வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து மண்ணில் வந்து கலவை பண்ணி நம்ம வந்து செடி நட்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதையே இப்போ பார்த்தீங்கன்னா கொக்கோ பித்தும் அந்த மஞ்சி வேஸ்ட்டும் ரெண்டுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதையை நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நமக்கு எப்போ உங்களுக்கு தேவையானப்போ செடி நெட்லாம் தேவைப்பட்டதுன்னா அதை எடுத்து நீங்கள் வந்து உங்களுக்கு வெர்மி கம்போஸ்ட்டோ இல்லைன்னா வந்து வீட்டு காய்கறி வேஸ்ட்டெல்லாம் உருவாக்கின அந்த உரம் அதை வந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து செடி நட்டிக்கலாம். இது ரெண்டு எப்படி நம்ம ஈஸியாக பண்ணுறது, வீட்டில் வந்து 0 பட்ஜெட்டில் வந்து எப்படி வந்து வெர்மி கம்போஸ்ட் பண்ணுறது, இல்லை காய்கறி வேஸ்ட் மூலமாக உரம் எப்படி தயாரிக்கிற வீடியோ நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நிறையா காத்துட்ருக்கு. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ உங்களுக்கு வரணும்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கான ரிப்ளை கண்டிப்பாக தரேன் உங்களுக்கு. தேங்க்யூ.